வெல்கம் டு கிராக்கர்ஸ் ரிவ்யூ இன் தமிழ். நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துருக்கீங்க, நம்ம மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருந்து ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் வந்து ஓகே பண்ணி தான் நம்ம CRT கிராக்கர் சேனல்ல போற வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து உங்களுக்கு இமெயில்ல நோட்டிபிகேஷன் ஆஃப் வந்து சேரும். சோ இந்த வீடியோல வந்து நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, லெஜெண்ட்ஸ் ஃபைரோக்ஸ் உடைய ப்ராடக்ட் கேட்டலாக் 2023 பத்தின டீடைல்ஸ் தான் வந்து தெரிஞ்சுக்க போறோம். சோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இந்த பிராண்ட் பத்தின ஒரு சில தகவல்கள் உங்களுக்காக. சோ இந்த பிராண்ட் வந்து நம்ம லாஸ்ட் இயர் வந்து டெஸ்ட் பண்ணியிருந்தோம், ரொம்ப நல்லா இருந்தது. சோ இந்த பிராண்டுடைய பேக்கிங் வந்து ரொம்ப அட்ராக்டிவா இருக்கும். இவங்களுடைய கிஃப்ட் பாக்ஸும் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். ஒரு பிராண்டட் கிஃப்ட் பாக்ஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணணும் அப்படின்னா இந்த பிராண்ட் லெஜெண்ட் பிராண்டுடைய கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து நீங்க ட்ரை பண்ணலாம். இவங்களுடைய கிராக்கர்ஸும் வந்து ரொம்ப குவாலிட்டியா இருக்கும். பிரைஸ் வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கும், அது பேக்கிங்கான பிரைஸ். ஓகே, இந்த லெஜெண்ட் பிராண்ட் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா 9840610942 சோ இந்த நம்பருக்கு வந்து நீங்க கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு ஹோல்சேல் ஆர்டர்ஸ் மட்டும் தான் வந்து எடுக்கிறோம். சரி வாங்க, இப்ப இவங்களுடைய ப்ராடக்ட்ஸை வந்து ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ லெஜெண்ட்ஸ்ல என்னென்ன ஐட்டம்லாம் வந்து இருக்கு அப்படின்றத ஹோம் பேஜ்ல கொடுத்துருக்காங்க. 1 சவுண்ட் கிராக்கர், 2 இன்ச் ஸ்கை ஷாட்ஸ், ஃப்ளவர் பாட், நாவல்டிஸ், கிரவுண்ட் சக்கர்ஸ், பீகாக் ஃபவுண்டைன், ட்விங்கிங் ஸ்டார்ஸ், ஃபவுண்டைன்ஸ், 2.5 inch sky shots, multiple repeaters, 3.5 inch sky shot, gift boxes. So இதெல்லாம் வந்து 1 sound crackers. விஜிலி பேக்கெட், விஜிலிலாம் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும், நம்ம டெஸ்ட் பண்ணியிருக்கோம். அடுத்து வந்து பாம் ஐட்டம். ஸோ இந்த அல்ட்ரா ஆட்டோ பாம் டெஸ்ட் பண்ணியிருக்கோம், சவுண்ட் எல்லாம் வந்து பயங்கரமா இருக்கு. அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃப்ளவர் பாட். ஃப்ளவர் பாட்ல ஃப்ளவர் பாட் பீட் ஸ்பெஷல் அசோகா, கலர் கோட்டி, ஃப்ளவர் பாட் டீலக்ஸ், சூப்பர் டீலக்ஸ். ஸோ இது வந்து கிரவுண்ட் சக்கர்ஸ் பிக் ஸ்பெஷல் சூப்பர் டீலக்ஸ். ட்விங்கிங் ஸ்டார் 4 inch ட்விங்கிங் ஸ்டார், 7 ஷாட், 12 ஷாட்டு ரைடர் இது. அடுத்து சிஸ் கிராக்லிங் 25 ஷாட். இது வந்து 50 மல்டி கலர் அண்ட் கிராக்லிங் ஷாட் 15 ஷாட். ஸோ 15 ஷாட் ஒரு சில பிராண்ட்ஸ் மட்டும் தான் போடுவாங்க, ஸோ இவங்களுமே வந்து போட்டிருக்காங்க. இது வந்து 30 ஷாட்டு, இது வந்து 60 மல்டி கலர் ஷாட்டு. இவங்களோட 30 ஷாட் டெஸ்டிங்ஸ் வந்து நம்ம லாஸ்ட் இயர் டெஸ்ட் பண்ணியிருந்தோம், நல்லா இருக்கு, ரொம்ப சூப்பரா இருக்கு. 120, 240. அடுத்து வந்து 5 ஐட்டம், இது வந்து 2 inch சீரீஸ் 3 பீஸ் பேக்கு. அடுத்து இது வந்து 2.5 inch ஸ்கை ஷாட், இது வந்து 3.5 inch ஸ்கை ஷாட்ஸ், 3.5 inch 2 பீஸ் பேக். ஸோ இவங்களதுல வந்து நயகரா ஃபால்ஸ் கூட வந்து இருக்கு. 3 வெரைட்டிஸ் வந்து கொடுத்துருக்காங்க, பார்க்கலாம், வாய்ப்பு இருந்தா டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஸோ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா நாவல்டிஸ், ட்ரோனு, ஹெலிகாப்டர் எல்லாமே இருக்கு. கிஃப்ட் பாக்ஸஸ், கிஃப்ட் பாக்ஸஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா யூவி பேக்கிங்ல வந்து வருது. சாரி, இது கிஃப்ட் பாக்ஸ் இல்ல, ஃபவுண்டைன் ஐட்டம். பீகாக்ல 6 வெரைட்டிஸ் வந்து இருக்கு. டின் ஃபவுண்டைன். கிஃப்ட் பாக்ஸஸ் 20, 30, 40, 50. ஸோ பேக்கிங்லாம் வந்து பார்க்குறப்பே தெரியும். யூவி பாக்ஸ். ஓகேங்க, ப்ராடக்ட்ஸ் வந்து முடிஞ்சு. ஸோ இதே ப்ராடக்டை வந்து நம்ம இன்னும் ஹை குவாலிட்டி இதில் வந்து பார்ப்போம். லெஜெண்ட் ப்ராடக்ட்ஸ் வந்து உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா 9840610942 ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாம், ஹோல்சேல் புக்கிங். ஸோ இமேஜஸ் வந்து உங்களுக்கு இதில் கொஞ்சம் கிளாரிட்டியாக இருக்கும், பெரிய ஸ்க்ரீனில் வந்து பாருங்கள். இந்த பிராண்ட்ஸ் வந்து நீங்கள் ஏற்கனவே ட்ரை பண்ணியிருக்கீங்க இந்த ப்ராடக்ட்ஸ் அப்படின்னா ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஹோல்சேல் புக்கிங்க்கு 9840610942.
நன்றி, வணக்கம்.